போட் அப்படியே நிக்குது பாருங்க, எந்த போட்டும் போன மாதிரியே தெரியல. ஒரு 2 போட் ஒன்று வந்திருக்கு, அதுல மீனும் அந்த அளவுக்கு இல்லை. என்ன பண்றதுன்னு தெரியல. பயங்கர காத்து அடிக்குதுங்க, காத்து ஓவர். ஆனால் காற்று அதிகமாக இருக்கனால தொழிலுக்கு யாரும் போகல. என்ன பண்ணுறது, வியாபாரம் பண்ணாதானே நமக்கு காசு. பொழப்பு இல்லை, மீன் வந்தால் தான் பொழப்பு. வெறுப்பாக இருக்குது. ஓகே, எதனா இருந்தால் எடுத்துகிட்டு வரேன், இல்லைன்னா லீவு தான். வந்தால் கூட ரேட்டு ஓவராக இருக்கும் போல இருக்குது.